ஹாய், வெல்கம் டு நலன் மாம்ஸ் கிச்சன். நாம் இன்றைக்கி செய்ய போகிறது எக் புர்ஜி. ஆமாம், முட்டையை வச்சு நம்ம எப்படி சூப்பரான சப்பாத்தி தோசாவுக்கு சைடிஷ் எல்லாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட வீடியோஸை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டவ்வில் ஒரு வானொலி எடுத்து வச்சுப்போம். அதில் 2 ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் எப்பொழுதும் என்ன சமையலுக்கு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இப்போ இதில் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கோம். இதை சின்ன சின்னதாக பொடி பொடியாக நம்ம கட் பண்ணியிருக்கோம். அதை இதில் போட்டு நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஒரு பெரிய தக்காளியை சின்ன சின்னதாக பொடியை நறுக்கி வச்சுருக்கோம். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பெரிய தக்காளி கிடைக்கல அப்படின்னா சின்ன தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா 2 தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ இதையுமே நல்லா இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லாவே வதங்கணும். நம்ம இப்போ இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா பொருள் எல்லாமே இதில் ஆட் பண்ணலாம். இப்போ இதில் 1 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அடுத்து 1 ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் 250 ml தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லாவே வேகணும். 10லேருந்து 15 நிமிஷம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் இந்த மசாலா ஸ்மெல் எல்லாமே போகும். ஸோ நம்ம இதை நல்லா கொதிக்க வைக்கணும். இது நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் தான் நம்ம இந்த எக்கை ஆட் பண்ண போகிறோம். இப்போ நமக்கு இது ஆல்மோஸ்ட் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் தான் நம்ம எக்கை ஆட் பண்ண போகிறோம். அதுக்காக நான் ஃபஸ்ட்டு ஒரு 3 முட்டையை ஒரு பவுலில் உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த முட்டையை இப்போது இதோட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு எக் புர்ஜி ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு செமி கிரேவியாக தான் நமக்கு கிடைக்கும். இப்போ இதில் நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான எக் புர்ஜி ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப சிம்பிளான டிஷ் தான். ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க.